இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருப்பது யூசர் ரிவ்யூ சேனல். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த காரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க. ரிமோட்டுக்கு கூட ஸ்க்ரூ போட்டு தான் வந்திருக்காங்க. கழட்டிடலாம், காரையும் கழட்டிடலாம். ஸ்க்ரூ கழட்டிடலாம். பாருங்கள், காரு பார்க்குறதுக்கு ஹேண்ட்ஸமாக இருக்குது. ஆன்லைன் தான் இது. இருங்க, இப்போ சார்ஜர் போடுறது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சார்ஜர் ஒயரு, சார்ஜர் போட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணிடலாம். ரிமோட்டை கழட்டிடலாம். ஆனால் ஸ்க்ரூ போட்டு தான் கொடுத்துருக்காங்க. செல் போட்டுடலாம். ரிமோட்டுக்கு 2 செல் தேவைப்படும். இந்த செல் போட்டாச்சு. ரிமோட் செல்லு போட்டாச்சு. வாங்க காரை ட்ரைவ் பண்ணி பார்த்துடலாம். ஒரு நிமிஷம். ஆன் பண்ணல, ஆன் பண்ணியாச்சு. அங்கே போகலாம். கார் பார்க்கும்போதே தெரியுது ஸ்பீடாக தான் போகுது. நான் உங்கள் கேமரா இது ஷூட் ஆகிறதுனால கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்க, அங்கே லைட்லாம் எரியுது. ஆனால் லைட்டு வேறு லெவலில் இருக்குது. இன்னும் மேலே லைட் கொடுத்தனால இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். இப்போ பாருங்க, ஓட்டலாம். இங்கே நேராக இருக்குது. ஓட்டலாம் பாருங்கள், லைட்டு வேறு லெவலில் இருக்குது. லைட்டு வேறு லெவலில் இருக்குது. பார்க்குற உங்களுக்கே தெரியும். பாருங்கள், ஸ்டேரிங் பாருங்கள் எப்படி அட்டன்னு கரெக்டாக வளையுது. ஸ்பீடாக ரொட்டேட் ஆகுது. லைட்டுக்கு தனியாக பட்டுன்னு கொடுத்துருக்காங்க.
அதையே அழுத்தினா லைட் எரியும்.